இந்த லேடி பேர்டுக்கு ஒரு பெரிய சக்தி என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த லேடி பேர்டு வந்து யாரோ ஒருத்தவங்க அவங்க லேடி பேர்டை கேட்ச் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கேட்ச் பண்ணுறவங்களோட கையில் இந்த பின்னாடி இருக்குல்ல அதனுடைய பகுதி, அதில் வந்து எரிச்சலாக பயங்கரமாக எரியுமா. அந்த எரியிற சப்ஸ்டன்ஸை இந்த பின்னாடி பகுதியிலேருந்து அது இது பண்ணிகிட்டே இருக்கும், லீக் பண்ணிகிட்டே இருக்கும். அது என்ன ஆகுனா, அந்த கையில் பிடிச்சிருக்கவங்க கையை அப்படி லூஸ் பண்ண வச்சிடும். அப்போ டக்குன்னு தப்பிச்சு ஓடிடும். ஸோ ஒன்று நீங்கள் அந்த நேச்சர் இருக்கிறவங்களா இருப்பீங்க, இல்லைன்னா அந்த நேச்சரை கற்றுக்குங்க. இது வந்து புலியோட ஃபேஸு. ஸோ எனக்கு இதை பார்த்தா எப்படி தோணுது அப்படின்னா, என்னதான் நம்ம வந்து லைன் இஸ் தி கிங் ஆஃப் தி ஃபாரஸ்ட் ஜங்கிள் இதெல்லாம் சொன்னால் கூட எனக்கு பிடிச்ச அனிமல் வந்து சீட்டா, டைகர், பேந்தர் இதெல்லாம் தான். ஏன்னா இதுக்கு இருக்கிற ஒரு வலிமை, ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டாமினா சிங்கம் உருமுறது காட்டில் புலி உருமுறது இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ஐ ஃபீல் டைகர் இஸ் ஸ்டில் மோர் ஸ்ட்ராங்கர் தென் லைன்.